வணக்கம். சற்று முன்னிலையான முக்கிய தகவல். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு நாளில் வெளுத்து வாங்க போகும் கனமழை. அடுத்த 3 மணி நேரத்தில் எந்த மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்? இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்ற மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் தேவைன்னா நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கிழக்கு திசை காற்றை வேக மாறுபாடு காரணமாக இன்று தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவும். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற 2ஆம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் இடிமின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வருகிற மார்ச் மாதம் 3ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் அநேக இடங்கள் இடிமின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். டெல்டா மற்றும் புதுவை, புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம், கரூர், நாமக்கல் மாவட்டங்கள் மற்றும் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான மழை மற்றும் கனமழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். காலை நேரங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸ் முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 22 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இன்று தென் தமிழகம் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் பலத்த காற்று மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை எட்டிய தெற்கு அந்தமான் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிக்கு மீனவர்கள் செல்லும்போது எச்சரிக்கையுடன் செல்லுமாறு தற்போது கூறப்பட்டு வருகின்றனர். நன்றி, வணக்கம்.